friends, welcome to Sana's home. இப்போ நம்ம தந்தூரி சிக்கன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் 1/2 கிலோ சிக்கன் வாங்கி வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருள் லெமன், ஒரு லெமன் பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், கரம் மசாலா, தயிர் தேவையான அளவு, காஷ்மீரி சில்லி பவுடர், இது உப்பு. இது வந்து சுத்திகரிக்கப்பட்ட உப்பு, கெமிக்கல் கலக்காமல் நான் முருங்கைக்கீரை போட்டு கலந்து செஞ்சுருக்கிற உப்பு. இது எப்படி செய்யணுன்றது உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இப்போது சிக்கனை மேரினேட் பண்ணிடலாம். லெமன் ஊற்றிக்கோங்க. சும்மா 1 ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூனு, சில்லி பவுடர், உப்பு தேவையான அளவு, கரம் மசாலா பவுடர், மஞ்சத்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நீங்கள் 1/2 hour விட்டுடுங்க. தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. மசாலா எல்லாமே நல்லா ஊறி இருக்கும் இதில். A few minutes later. 1/2 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எண்ணெய் ஊற்றி ஸ்லைட்டாக பொரிக்க போகிறோம். பட்டர் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். போட்டேன்னா அந்த பட்டர் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். சிக்கன் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளே போட்டுருங்க. நான் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா எல்லா சிக்கனையும் போடுறதுக்கு டைம் ஆகுன்றதால. ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி போடுங்க. நீங்கள் கரண்டி வச்சு கூட திருப்பி போட்டுக்கோங்க. One eternity later. சிக்கனை லோ ஃப்ளேமில் வச்சு 5 minutes வேக விட்டுடுங்க. அடுத்த 5 minutes வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு இது மாதிரி கொஞ்சம் ப்ரௌனாக வரணும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இது வந்துடுச்சு. இப்போ ஃபைனல் ப்ராசஸில் தான் நம்ம இருக்கோம். தந்தூரியோட ஸ்பெஷலே கடைசியாக அதை கோல் வச்சு ஸ்மோக் கொடுக்கறது தான் இருக்குது. இப்போ நம்ம அதை தான் பண்ண போகிறோம். இப்போ நான் கோல் எடுத்திருக்கேன், சின்ன பீஸ் கோல் தான். இப்போ நான் இதை வந்து கொஞ்சம் ரெட்டாக ஆகிற வரைக்கும் ஸ்டவ்வில் வைக்கிறேன். மீன்வைல் இப்போ இந்த சிக்கனை நம்ம பவுலில் மாற்றிடலாம். குட்டி பவுல், நடுவில் கொஞ்சம் கேப் விட்டு வச்சுருங்க. ஏன்னா கோல் இப்போ நம்ம இதில் தான் வைப்போம். இது பட்டர் வச்சுருந்தோம்ல, அதுதான் அது. இந்த கோல் பாருங்கள், இப்போ ரெட்டாக மாறி இருக்குது, உங்களுக்கு தெரியுதுங்களா?
இப்போ இது ப்ரௌன் ஆகிடுச்சு பாருங்கள். எடுத்து நடுவில் வச்சுட்டு நெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நெய் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள் ஸ்மோக் வெளியே லீக் ஆகாத மாதிரி போட்டுருங்க. A few minutes later. 3 minutes அப்படியே அந்த ஸ்மோக்லேயே விட்டுடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அந்த ஸ்மெல் நல்லா இருக்கு. தந்தூரி ஸ்மெல் வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக மைனஸ் வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட் இருக்கும். ஓகே, இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சனாஸ் கிச்சன். ஹோம் தானே. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன் கையில் பண்ண மாட்டிங்களா? எதுக்கு தேவையில்லாத வேலை? சும்மா ஒரு பந்தா ஒரு விளம்பரம் தேவையில்ல, எடுத்து கையில் பண்ணு. நல்லா இல்லையா? சூடு வருது. இதை பாருங்கள், ஸ்மோக் லீக் ஆகுது. சைடில் லைட்டாக தான் லீக் ஆகுது. இதெல்லாம் சொல்லக்கூடாது. டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம். சூப்பராக இருக்கும். உளறனே எப்போ